ஹாய், நான் அதீப். நம்ம ஃபோனோட டிஸ்பிளே மாற்றுறதுக்காக நம்ம மொபைல் ஷாப்பில் ஃபோன் கொடுக்குற டைமில் நம்ம காமனாக எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, ஃபோனோட டிஸ்பிளே மாற்றும் போது நம்ம டேட்டாஸு லாஸ் ஆகுமாங்கிறத நம்ம கண்டிப்பாக கேட்போம். ஆக்சுவலாக ஃபோனோட டிஸ்பிளே மாற்றினா ஃபோனில் இருக்க டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆகுமான்னு உங்களுக்கும் சந்தேகம் இருக்கலாம். அந்த ஒரு சந்தேகத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் நான் கிளியர் பண்ணி தர போகிறேன். டிஸ்பிளே மட்டும் இல்லை, ஃபோனில் வேறு ஏதாவது ரிப்பேர் பண்ணும்போது டேட்டாஸ் போகுமாங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக நான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபோனில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோனில் இருக்கிற விஷுவல்ஸு பார்க்குறதுக்கான ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும்தான் ஃபோனில் இருக்கிற டிஸ்பிளே. மற்றபடி அந்த டிஸ்பிளே மாற்றினாலோ இல்லாட்டி அந்த டிஸ்பிளே உடஞ்சி போனாலோ ஃபோனில் இருக்கிற டேட்டாஸ் ஒன்றுமே மிஸ் ஆகாது. ஃபோனில் என்னென்ன டேட்டாஸ் இருந்துச்சோ அந்த டேட்டாஸ் எல்லாமே டிஸ்பிளே மாற்றினாலும் அதேபடியே இருக்கும், ஒன்றுமே மிஸ் ஆகாது. டிஸ்பிளே மட்டும் கிடையாது, ஃபோனோட பேட்டரி, சார்ஜிங் போர்ட்டு, மைக்கு, ஸ்பீக்கரு, ரிங்கரு, ஓன் ஆஃப் சுவிட்சு, இப்படி எந்த ஸ்பேர் பார்ட்ஸும் ரிப்பேர் பண்ணாலும் உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டாஸு போகவே போகாது. இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா எம்ஐ, போக்கோ, சாம்சங் இந்த பிராண்ட்ஸோட ஃபோன்ஸில் எல்லாமே காமனாக இப்போ CPU கம்ப்ளைண்ட்ஸு இருக்குது. இந்த CPU ரிப்பேர் பண்ணுறதுனால ஃபோனில் இருக்க டேட்டாஸ் மிஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஃபோனை எந்த ரிப்பேர் பண்ணாலும் உங்கள் ஃபோனில் இருக்கிற டேட்டாஸ் ஒன்றுமே மிஸ் ஆகாது. ஃபோனில் இருக்கிற டேட்டாஸ் மிஸ் ஆகிறதுக்கான ரெண்டு காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃபோனோட சாஃப்ட்வேர் ரிலேட்டடான இஷ்யூஸ் காரணமாக அந்த ஃபோனை ரிப்பேர் பண்ணோம்னா ஃபோனில் இருக்க டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆயிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஃபோன் ஃப்ளாஷ் பண்ணுறது இல்லாட்டி ஃபார்மேட் பண்ணோம்னா ஃபோனில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆயிரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபோனோட ஸ்டோரேஜ் யூனிட் இல்லாட்டி EMMC, ஃப்ளாஷ் ஐசி, இப்படி பல பேர் இருக்குது. அந்த ஒரு ஃப்ளாஷ் ஐசி ரிலேட்டடான இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு காரணத்தினால தான் உங்கள் ஃபோனில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆகும். மற்றபடி என்ன ரிப்பேர் பண்ணாலும் உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டாஸ் ஒன்றுமே மிஸ் ஆகவே ஆகாது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா நம்ம கம்ப்யூட்டரை எடுத்துக்கலாம். நம்ம கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டேட்டாஸ் எல்லாமே ஹார்ட் டிஸ்க்லாம் ஸ்டோர் ஆகுது. அந்த ஒரு ஹார்ட் டிஸ்க்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆனால் நம்ம டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆகும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மற்றபடி அந்த கம்ப்யூட்டரில் இருக்கிற மானிட்டர், CPU, ப்ராசஸர், RAM, இப்படி என்ன ஸ்பேர் பார்ட்ஸுக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலும் அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற டேட்டாஸுக்கு ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி தான் ஃபோனோட விஷயத்திலும் ஃபோனில் இருக்கிற ஸ்டோரேஜ் யூனிட்டான அந்த ஃப்ளாஷ் ஐசி இருக்குது இல்லையா, அந்த ஃப்ளாஷ் ஐசிக்கு ஏதாவது ஆனால் தான் நம்ம டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆகும். அப்புறமா சாஃப்ட்வேர் பண்ணாலும் நம்ம டேட்டாஸ் எல்லாமே மிஸ் ஆகிடும். அப்போ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறமா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி 6 மணி ஆகும்போது நம்ம வீடியோஸை பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போது என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். அப்போ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.